Okay friends, நம்ம இப்போ பண்ண போகிறது வந்து சிக்கன் பாவ்பாஜி மசாலா டைப்பில் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் ஆட் பண்ணுறோம். பட்டர் மெல்ட் ஆகிடுச்சு. 1/2 கப் ஆனியன் ஆட் பண்ணுறேன். நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜிஞ்சர் கார்லிக்கோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம இதில் வந்து நம்ம மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். 1/2 டீஸ்பூன் டர்மரிக், 2 டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனியா பவுடர், 2 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், 2 டீஸ்பூன் அமெச்சூர் பவுடர். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கப் வந்து டொமேட்டோ பியூரி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா அண்ட் சால்ட் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா குக் பண்ணுங்கள். இதோட ரா ஸ்மெல் நல்லா போகணும். அப்போ தான் இந்த வந்து கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்க சிக்கன் வந்து மின்ஸ்டு சிக்கன் வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். இந்த மசாலாவோட நல்லா இது குக் ஆகும். சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும், அதனால் வந்து தண்ணி பார்த்துக்கிட்டு ஆட் பண்ணி. இதில் வந்து நம்ம 1/2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம இதை குக் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட் ரப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 1 டீஸ்பூன் பட்டரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் குழந்தை யூஸ் வச்சுங்க, இதை ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிவிடுங்க. நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க பாவன் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி சென்டரில் வந்து கட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து 1 டீஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க பட்டரை. பட்டரை வந்து வார்ம் ஆனோன்னே 2 பாவனையும் வச்சுட்டு நல்லா பண்ணுங்க. அதே மாதிரி 2 சைடும் வந்து அந்த பட்டரை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. டோஸ்ட் ஆகட்டும். டர்ன் பண்ணி விடுங்க. பாவ்பான் நல்லா டோஸ்ட் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. பெல் பட்டனை தட்டினீங்கன்னா என்னோடய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வீடியோஸ் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்.